ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் தோலா தொலிஸ். வெல்கம் டு திருச்சி பேர்ட்ஸ் பார்க். கடகடன்னு உள்ளே வந்து பார்த்தா ஆஸ்ட்ரேஜ் பக்கத்தில் 3 முட்டை இருக்குன்னு சொன்னாங்க. நம்மளும் முட்டைக்குள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லி நம்மளும் முட்டைக்குள்ளே போய் பார்த்தோம். போகிறதெல்லாம் போய்ட்டு எப்படா வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதாங்க கஷ்டமாயிடுச்சு. ஷப்பா ஒரு வழியாக வெளியே வந்துட்டோடா அப்படின்னு சொல்லி விழுந்ததுக்கப்புறம் தான் பார்த்தா ஒருத்தன் பிரச்சனை இருக்கும்போது தான் எல்லாம் சிரிச்சிருன்னு சிரிப்பாங்க. ஆனால் யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு புரிஞ்சுது. அப்படியே இருக்க பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. இயற்கையின் மடியை பிரிந்து இப்படி வாழ இதயம் தொலைந்து சலித்து போனேன் மனிதனாய் இருந்து பறக்க வேண்டும் பறவையாய் திருந்து. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபீடிங் கொடுக்குறது. அவங்களே ஃபுட்டு கொடுத்துருந்தாங்க. அது கொடுக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ரெஸ்டிங் ஏரியா பார்த்திங்கன்னா ரொம்பவும் க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு டாடா பாய் பாய்.